guys, this is a Komptech Terminator 5000S. இது வந்து வேஸ்டேஜ் வெட்டி வெளியே அனுப்புறது. வெட்டி வேஸ்டேஜ் எல்லாத்தையும் இதில் தான் ரீசைக்கிள் செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டோர், சைட் டோர், அண்டு இது பார்த்தீங்கன்னா இது தான் நைஃப். இது மூலியமாக தான் இருக்கிற இதில் போகிற வேஸ்டேஜெல்லாம் வெட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க வீடியோஸ்லலாம், யூடியூப்லலாம். அதாவது ரைட். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் செய்ய போகிறது வந்து இந்த பேரிங் வந்து இந்த கொன்னியா பேரிங் வந்து கலந்துச்சு. இந்த கொன்னியா பேரிங்கை நாங்கள் எப்படி ரிமூவ் பண்ண போகிறோன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இதில் போல்ஸ் எல்லாம் போயிட்டு, இந்த வருங்க போல்ஸ் எல்லாம் போயிட்டு பேரிங் சரி. அதாவது இந்த பேரிங்க்கு வந்து என்ன செய்யணும்னா இந்த நட்டம் முதல் கலட்டணும், இந்த ரெண்டையும் கலட்டணும். மேலே இருக்கிறது வரும் இந்த பேரிங், இந்த கீழ்கிட்ட கலட்டணும். இதுக்கு தேவையான சைஸ் வந்து பேரிங் வந்து 210 சைஸ் வேணும். 210 அதுக்கு ஹோல்டர் ஒன்று தேவை. ஹோல்டர் இதுக்கு போட்டு இதில் போட்டுட்டேன். இப்போ பேரிங்கெல்லாம் கழட்டி க்ளீனாக இருக்குது. இதுக்கு பேரிங் டப்பு பேரிங் இது, இதுக்கான ஹோல்டர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்ப்போம்.